ஹாய், நான் சென்னையிலேருந்து J.S.R ஹைடெக் நர்சரி தர்மபுரியில் சில பிளான்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ஆஃப்டர்நூன் எனக்கு பிளான்ஸ் எல்லாம் டெலிவரி பண்ணிட்டு போனாங்க. எஸ்டி கொரியரில் டோர் டெலிவரியில் நான் பிளான்ஸ் எடுத்திருந்தேன். ஆக்சுவலாக அவங்க எனக்கு MSS பார்சல் சர்வீஸில் பிளான்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணாங்க. பட் என்னால் போயிட்டு ரிசீவ் பண்ண முடியாதுன்றதுக்காக நான் தான் எஸ்டி கொரியரில் டோர் டெலிவரிக்காக கேட்டிருந்தேன். ஓப்பன் பாக்ஸில் கேட்டிருந்தேன். எனக்கு நான் கேட்ட மாதிரியே எனக்கு ஓப்பன் பாக்ஸில் எஸ்டி கொரியரில் எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. எல்லா பிளான்ஸுமே நான் ஆர்டர் பண்ண பிளான்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் எனக்கு கிடச்சிருக்கு. இதுதான் எனக்கு J.S.R ஹைடெக் நர்சரி, இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் பர்ச்சேஸ். பட் இதுக்கு முன்னால் நான் நிறைய நர்சரியிலேருந்து எஸ்டி கொரியரில் நான் டோர் டெலிவரி பிளான்ஸ் எடுத்திருக்கேன். பட் இதுக்கு முன்னால் எனக்கு எப்படியும் ஒரு 2 to 3 பிளான்ஸை டேமேஜ் பண்ணி தான் எனக்கு கிடைக்கும். ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த டைம் எனக்கு கொஞ்சம் கார்டன் செட் பண்ணுறதுனால எனக்கு உடனே பிளான்ஸ் தேவைப்பட்டது. பட் நான் பிஸியாக இருக்கிறதுனால போக முடியலன்றதுக்காக தான் நான் இவங்கக்கிட்ட எஸ்டி கொரியரில் டோர் டெலிவரிக்காக கேட்டிருந்தேன். பட் நான் கேட்ட மாதிரியே எனக்கு நல்லா பேக் பண்ணி நல்லா பிளான்ஸ் எல்லாம் உள்ள செக்யூர்டாக தான் ரிசீவ் ஆச்சு. எனக்கு எல்லா பிளான்ஸுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதுதான் ஃபுல் வியூ. எனக்கு இப்படி பேக் பண்ணி செலோ டேப் போட்டு ஃபுல்லாக செக்யூர் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் உங்களுக்கு எல்லா பிளான்ஸையும் வெளியில் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். ஸோ இதுதான் பிளான்ஸ் வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். எல்லா பிளான்ஸுமே நல்ல மெச்சூர்ட் பிளான்ஸாக இருந்தது. நான் கேட்ட மாதிரியே எனக்கு கொடுத்துருக்காங்க. ஜாஸ்மின் அண்ட் ஒரு 2 to 3 வெரைட்டி ஆஃப் ரோசஸ் கேட்டிருந்தேன். இப்போ பாருங்கள், ஃப்ளாஸோடையும் பட்ஸோடையும் இருக்குது. எல்லா பிளான்ஸும் நல்லா மெச்சூர்ட் பிளான்ஸ், நல்ல கண்டிஷனில் இருக்குது பிளான்ஸ். டைரெக்டாக நர்சரியில் போய் லைவாக பர்ச்சேஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது பிளான்ஸா. நல்ல கண்டிஷனில் இருக்குது. தாராளமாக இவங்கக்கிட்ட பிளான்ஸை பர்ச்சேஸ் பண்ணலாம். டோர் டெலிவரி தேவைப்படுறவங்களும் இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தேங்க்ஸ் டு J.S.R ஹைடெக் நர்சரி. கண்டிப்பாக மறுபடியும் பர்ச்சேஸ் பண்ணுவேன். தேங்க்யூ.